நண்பர்களே, லண்டனின் வெஸ்ட்மின்ஸ்டர் அருகே ஒரு ஸ்காட்டிஷ் பாரம்பரிய ஆடை அணிந்த பேக்பைப் ஊதக்கூடியவர் தன்னம்பிக்கையோடு நின்று தனது இசைக்கருவியை கையில் பிடித்து ஊதுகிறார். லண்டன் தெருக்களில் ஸ்காட்லாண்டின் மலைப்பகுதியுடைய நினைவுகளை உணரக்கூடிய விதத்தில் இந்த இசை ஊடுருவி செல்கிறது. இது வெறும் இசை அல்ல, நூற்றாண்டுகள் பழமையான ஒரு பாரம்பரியமான லண்டன் தெருக்களில் பெருமையாக ஒலிக்கும் ஒரு காவியம். இந்த ஸ்காட்டிஷுடைய பாரம்பரிய கலாச்சார ஆடை பற்றிய இன்னும் வெஸ்ட்மினிஸ்டருடைய அழகு பற்றிய உங்களுடைய கருத்துக்களை காமெண்டில் பதிவு செய்யுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் ஷேர் பண்ணுவதோடு என்னுடைய சேனலையும் ஃபாலோ பண்ணுங்கள். இன்னொரு வீடியோ சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.